அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புயல் எச்சரிக்கையால் பாதுகாப்பு கருதி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டிசம்பர் 4ஆம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். வரும் டிசம்பர் 4ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக கனமழை எச்சரிக்கையை அடுத்து கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை அறிவித்து அந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் விடுப்பு அளித்து ஆணை பிறப்பித்திருக்கிறார். புயல் எச்சரிக்கையால் பாதுகாப்பு கருதி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி மாவட்டம் முழுவதும் விடுப்பு அளித்து ஆணையானது பிறப்பித்திருக்கிறார். மிக கனமழை எச்சரிக்கையை அடுத்து கல்வி நிலையங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிசம்பர் 4ஆம் தேதி திருவள்ளூரில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மாவட்டம் முழுவதும் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.